ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அமெரிக்கன் மைக்ரானிக் வேக்கம் கிளீனரோட அன்பாக்சிங், அப்புறம் இது எப்படி இருக்குது, இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் என்ன, இது உண்மையிலேயே நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தா அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேக்கம் கிளீனரில் நம்ம வெட் அப்புறம் ட்ரை ரெண்டுமே க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஒரு கேனிஸ்டர் டைப் வேக்கம் கிளீனர். ஃபஸ்ட்டு நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா வீல் 2 பெரிய வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெரிய வீலை நம்ம இந்த வேக்கம் கிளீனரோட அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி பின்னாடி நகர்த்துறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ஃப்ளக்ஸி ஹோஸ் பைப் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோஸ் பைப்போட லென்த் ரொம்பவே பெருசாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரு பெரிய ஹாலையே நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு 2 எக்ஸ்டென்ஷன் பைப் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல ஹைட்டான இடங்களில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாமே கூட நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அடுத்ததாக இது பார்த்திங்க அப்படின்னா வெட் க்ளீன் பண்ணுறதுக்கான அட்டாச்மெண்ட்டு. இதில் நமக்கு 2 டைப் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரப்பர் அட்டாச்மெண்ட், இன்னொன்று ப்ரஷ் டைப்பில் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டு. இதுதான் வேக்கம் கிளீனரோட மெயின் யூனிட். இதை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் மோட்டார் கொடுத்துருக்காங்க. இந்த வேக்கம் கிளீனரில் 2 மெயின் ஃபங்க்ஷன் இருக்குது. ஒன்று சக்ஷன், இன்னொன்று ப்ளோவர். இதில் நமக்கு ஹெப்பா ஃபில்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட யூசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வேக்கம் கிளீனருக்கு உள்ளார ப்ரெஷர் க்ரியேட் ஆகும்போது மைக்ரான் சைஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். ஆனால் இந்த ஹெப்பா ஃபில்டர் உள்ள வேக்கம் கிளீனர் அந்த மைக்ரான் சைஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கூட ஃபில்டர் பண்ணிடும். ஸோ இந்த வேக்கம் கிளீனரை டஸ்ட் அலர்ஜி உள்ளவங்க கூட யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா ரீயூசபிள் டஸ்ட் கலெக்டிங் பேக்கு. இந்த பேக்கை நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததான் இது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளோர் அண்ட் கார்பெட் ப்ரஷ் அட்டாச்மெண்ட். இது நம்ம ட்ரை கிளீனிங்க்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த ப்ரஷ்ஷோட ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இந்த சின்ன ரவுண்ட் ப்ரஷ்ஷை ஆல் பர்பஸ் ப்ரஷ்ன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம கார்னர்ஸ், எட்ஜஸ் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த ப்ரஷ்ஷை நம்ம கீபோர்ட், சவுண்ட் பார் அந்த மாதிரி எலக்ட்ரிக் டிவைசஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக 2 ரொட்டேட்டிங் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இது பார்த்திங்க அப்படின்னா க்ரிவீஸ் நாசில். இது எதுக்குன்னு பார்த்தோன்னா நம்ம ரொம்ப குறுகிய இடங்களெல்லாம் சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நமக்கு அப்ஹோல்ஸ்ட்ரி க்ளீன் பண்ணுறதுக்கு பிரத்யேகமாக எந்த ப்ரஷ்ஷும் கொடுக்கலாம். நம்ம அதுக்கு பதிலாக இந்த ஆல் பர்பஸ் ப்ரஷ் அப்படி இல்லைன்னா கார்பெட் க்ளீனிங் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பெரிய வீலை இந்த 2 பக்கமும் சைடில் மாட்டிடலாம். இது கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலே ஃபிக்ஸ் ஆகிடும். அடுத்ததாக இந்த 2 ரொட்டேட்டிங் வீல்ஸையும் இதோட ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம எங்கே வேணாலும் நகர்த்திக்கலாம். அதே மாதிரி எல்லா பக்கமும் திருப்புற மாதிரி ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த டஸ்ட் பேக்கை இந்த ட்ரம்முக்குள்ளார ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ட்ரம்மோட கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 21 லிட்டர் கொடுத்துருக்காங்க. இதோட டஸ்ட் பேக்கும் ரொம்ப நல்ல பெரிய சைஸாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு ரூமாக க்ளீன் பண்ணி டஸ்ட்டை வெளியில் கொட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம முழு வீட்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு கலெக்ட் ஆகிருக்கிற டஸ்ட்டை ஒரே டைமில் கொண்டு போய் கீழே கொட்டிட்டு வந்துடலாம். இந்த வேக்கம் கிளீனரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ட்ரையான ஏரியாவையும் க்ளீன் பண்ணும், வெட்டான ஏரியாவையும் க்ளீன் பண்ணும். இதில் நமக்கு கொடுத்துருக்க அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளெக்சிபிள் ஹோஸை இந்த வேக்கம் ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ளோவர் ஹோலும் கொடுத்துருக்காங்க. நம்ம வேக்கம் ஃபங்க்ஷன் வேணும் அப்படின்னா இந்த வேக்கம் ஹோலில் நம்ம இந்த ஹோஸை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு எது வேணுமோ அதில் கழட்டி மாட்டிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மல்டி பர்பஸ் அட்டாச்மெண்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதை யூஸ் பண்ணி நான் காருக்குள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுது அப்படின்றத காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், இந்த காரில் வந்து நிறைய மண்ணெல்லாம் இருந்தது, அதெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணிடுச்சு. அடுத்ததான் இந்த ஷெல்ஃபில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். இந்த ஷெல்ஃபெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 7 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஷெல்ஃபு. இது பாருங்கள், நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிருச்சு. அடுத்ததான் இந்த ஃப்ளோர் அண்ட் கார்பெட் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து சோஃபாவில் இருக்கக்கூடிய டஸ்ட்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த சோஃபாவில் அப்படியே மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சின்ன சின்ன டஸ்ட்டெல்லாம் இருந்தது. அது எல்லாமே சுத்தமாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கு. நம்மக்கிட்ட இந்த வேக்கம் கிளீனர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக அப்பப்போ நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த வேக்கம் கிளீனரை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம சின்ன சின்ன தூசியெல்லாம் நல்லா கலெக்ட் பண்ணுறத பார்த்தோம். அடுத்ததான் நம்ம வந்து நல்லா பெரிய பெரிய இலை, கல், இந்த மாதிரி ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் இலை, மண், கல் இதெல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நல்ல பெரிய கல்லெல்லாம் கூட இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு தூசு கூட இல்லாமல் ரொம்ப க்ளீனாக சுத்தம் பண்ணியிருக்கு. அடுத்ததான் நம்ம வெட் அட்டாச்மெண்ட் யூஸ் பண்ணி நல்லா தண்ணியாக இருக்கக்கூடிய ஏரியாலாம் எப்படி க்ளீன் பண்ணுது அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக கலர் லிக்விடை கீழே ஊற்றிருக்கேன். இப்போது இதை வந்து க்ளீன் பண்ணி பார்ப்போம். இந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணணும்னு நினச்சி பார்க்கல. நம்ம வந்து ஒரு துணியை வச்செல்லாம் தொடச்சோம் அப்படின்னா அந்த ஈரம் காயறதுக்கே கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் இதில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கு. அடுத்ததான் இந்த க்ரிவீஸ் நாசல் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து ரொம்ப குறுகிய இடத்துலலாம் எப்படி ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டடையெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒட்டடை அடைக்கும் போது நம்ம கண்ணிலெல்லாம் தூசி விழுகும், தும்மல் வரும், அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இதில் இல்லை. அடுத்ததான் இதோட ப்ளோவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த ஹோஸை ஆப்போசிட்டில் இருக்க அந்த ஹோலில் மாற்றிடலாம். இப்போ ஆன் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஃபோர்ஸான காற்று வந்து இது வந்து ப்ளோ பண்ணுது. ஓவராலாக இந்த வேக்கம் கிளீனர் பார்த்தீங்க அப்படின்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணோம் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ நம்ம நார்மலாக ஒரு நாள் முழுக்க அந்த வீட்டை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு 2 மணி நேரம் இருந்தால் போதும். நம்ம எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி ஈஸியாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆனால் இதோட சவுண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற காசுக்கு இந்த வேக்கம் கிளீனர் வந்து ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி.